ஹாய் கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல்ல ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். இப்போ நம்ம எந்த பொருள் அன்பாக்சிங் பார்க்க போறோம்னா இதைத்தான் கைஸ். இந்த பொருளை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போறோம். இப்போ பார்க்க போற பொருள் இதுதான். இது வந்து ஃபிஷிங் ராடு. இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி தான் பார்க்க போறோம். அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. இதான் நம்ம ஃபிஷிங் ராடு. இது வந்து பயனியர் ஃபயர் ஃபிஷிங் ராடு. இது 2 பீஸ் ஃபிஷிங் ராடு. இதோட லென்த் பாத்தீங்கன்னா 9 ஃபீட். அப்புறம் இதுக்கான ரீலு, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பாத்துருவோம். இதுக்கப்புறம் நம்ம இதோட ரீலு அதை பார்க்க போறோம். இதான் இதோட ரீலு. இதே நம்ம அன்பாக்சிங் பண்ணிடுவோம். இதான் இதோட ரீலு. இதோட ரீல் இதுதான். இது அதுக்கான ஹேண்டில். இதோட ரீல் இதுதான். இதுல வந்து இது கொடுத்துருப்பாங்க, தனி இது தனியா கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ஃபிட் பண்ணிட வேண்டியதான். ஃபிட் பண்ணிட்டு இப்ப எப்படி இதுல மாற்றுவோம் பாக்குறீங்களா? இது ஜாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அதான் ஃபிட் பண்ணிட வேண்டியதான். ஃபிட் பண்ணிட்டு நம்ம மீன் பிடிக்கிறது இதுலதான். இதுதான் சாஃப்ட் ஃப்ளோரு. இதை வச்சு நம்ம ஃபிஷிங் பண்ணிக்கலாம். அடுத்தது பாப்பர் லோர், கிறிஸ்டல் பாப்பர் லோரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுதான் ஒயர் லீடரு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சாயில் இது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜிக் ஹெட்டு. இதுதான் ஃபிஷிங்க்கு முக்கியமானது. கைஸ், இதை வச்சு நம்ம அடுத்த ஃபிஷிங் வீடியோ பார்க்க போறோம். அது கூடிய சீக்கிரத்துல வந்துடும். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க.